friends, welcome back to our channel. It's me Janani. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு வந்து நம்ம மதியம் வந்து லஞ்ச் வந்து prepare பண்ண போறோம். அதான் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து என்ன ரெசிபி வந்து கவர் பண்றேன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாதம் வைக்க போறோம். அதுக்காக நம்ம தண்ணி வந்து காய வச்சுக்கலாம். இன்னைக்கு நானும் எங்க மாமாவும் தான் வீட்ல எல்லாரும் வெளிய போயிருக்காங்க. அதனால எங்களுக்கு மட்டும் தான் சமைக்க போறோம். இந்த டம்ளர்ல 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கேன். நான் 2 பேத்துக்கு தான் சாம்பார் வைக்க போறோம். கொஞ்சம் கம்மியாவே வச்சுக்கலாம். அதுக்காக இந்த பருப்பு அதில போடுறேன். இது வந்து ஒலை வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் சிம் பண்ணிட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துருக்க அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. தேவையான அளவு உப்பு சாதத்துக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 1 டம்ளர் பருப்புக்கு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், ஒரு 2 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் 2 தக்காளி அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வேகட்டும். இப்போதைக்கு 2 விசில் வந்திருக்கு. ஒரு 3 விசில் வரவும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பருப்பு நல்லா வெந்துடும் கொலைய. அதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பில் வந்து விசில் வந்துட்டுருக்கு. நல்லா வேகட்டும். ஒரு 3 விசில் வரவும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து ஒலை காஞ்சிட்ருக்கு. இங்கே வந்து நான் சாம்பாருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த மிளகாயில் வந்து காரம் கம்மியாக இருந்துச்சு, அதனால தான் 7 எடுத்திருக்கேன். காரமாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்காய் சாம்பார் தான் வைக்க போகிறோம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாய் வச்சுக்கலாம். சைஸ் புளி எடுத்து நான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா நம்மகிட்ட மாங்காய் இல்லை. மாங்காய் இல்லாதனால நம்ம புளி போட்டு வச்சோம்னா இன்னும் சாம்பார் வந்து நல்லாயிருக்கும். காய் காஞ்சிருச்சு. நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகாய் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் எடுத்துருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த கழுவின முருங்கைக்காயை ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பு வேக வச்சுருக்கோம்ல அந்த இதில் இந்த இதை ஆட் பண்ணிக்கலாம். புளியை கரைச்சி இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். புளியை கரைச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி, வீட்டு மிளகாய்த்தூள் 1 கரண்டி, 2 கரண்டி சார். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட நான் வாஷ் பண்ணி எடுத்துருக்க கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை வந்து காய் வேகிறதுக்காக 1 விசிலுக்கு நான் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை நம்ம 1 விசிலுக்கு வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் காய் வந்து நல்லா வேகும். எடுக்க போகிறோம். இங்கிட்ட வந்து சாதம் ஓரளவுக்கு வெந்துட்டுருக்கு. காய்க்கு வந்து நம்ம ரெடி பண்ணணும். இப்போ கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டை வந்து பொரிக்க போகிறேன். உருளைக்கிழங்கு வந்து கூட்டு வைக்க போகிறேன். 2ஐயும் சேர்த்து ஒரே குக்கரில் வேக விட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பழம் பொரிக்கிறதுக்காக எண்ணெய் காய வச்சுருக்கேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
வேக வச்ச கேரட் எடுத்து எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை வெங்காயம் பட்டை மிளகாய் போட்டு கேரட்டை போட்டு தாளிச்சாச்சு. இங்கே உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். தோல் மட்டும் நீக்கணும். நீக்கிட்டு நம்ம வந்து கூட்டு மாதிரி வைக்க போகிறோம் உருளைக்கிழங்கா. கேரட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோல் நீக்கிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் சோம்பு, பூண்டை இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்துருக்கேன். நான் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், முருங்கைக்காய் சாம்பார், கேரட் பொரியல், உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் அப்பளம். இன்றைக்கி என்னென்ன ரெசிபின்னு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.